அழகான ஜுவல்லரி கலெக்ஷன் நம்மளோட பொட்டிக்ல இருந்து பார்க்கலாமா? நான் வியா பண்ணிருக்க இந்த பேர்ட் ஸ்டைல்ல இருக்கக்கூடிய ஜுவல்லரி தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த பியூட்டிஃபுல்லான ஜுவல்லரி செட்டோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல பேர்ட் ஸ்டைல்ல அக்வா கிரீன் கலர்ல ஒரு ஸ்டோன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பெண்டன்ட்கே அவ்வளோ அழகு சேர்க்கக்கூடியது. அதுல குட்டி குட்டியா ஒயிட் ஸ்டோன்ஸும் கொடுத்துருப்பாங்க. சேம் டிசைன்ல இயரிங்ஸும் பேர்ட் ஸ்டைல்லையே அக்வா கிரீன் வித் ஒயிட் ஸ்டோன்ல இயரிங்ஸ். அவ்வளோ அழகான ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன். இது லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஜுவல்லரி செட் கலெக்ஷன் மட்டும் இல்ல, இப்போ நான் வியா பண்ணிருக்க இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் ஆல்சோ அவைலபிள் இன் அவர் பொட்டி. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். இந்த ஜுவல்லரியோட பிரைஸும் ஸ்கிரீன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. நம்மளோட பொட்டிக்ல 1299 பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 399 ஒர்த்துள்ள ஒரு இன்விசிபிள் செயின் வந்து ஃப்ரீயா வரப்போகுது. சோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.